Hello guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வியூஸ் ஆஃப் விஜே. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இனி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இப்போ நம்ம சென்னை ரேபிட் ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் பக்கத்தில் இருக்க குடுவாஞ்சேரியில் தான் இருக்குது. இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்தோம் சென்னை ரேபிட் ஃபார்மில் நான் ரேபிட் வாங்கியிருந்தேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அங்கே போய் விசிட் பண்ணி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோ. சரி, உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குதுன்னுலாம் பார்த்துலாம், வாங்க போகலாம். இப்போ நம்ம சென்னை ரேபிட் ஃபார்மோட ஓனர்கிட்ட பேசிடலாம். ப்ரோ வாங்க ப்ரோ. உங்கள் பேர் ப்ரோ? என் பேர் பிரகாஷ். எத்தனை வருஷமாக ப்ரோ ஃபார்ம் வச்சுருக்கீங்க? எப்படி இந்த ஐடியா வந்தது ப்ரோ உங்களுக்கு? நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷமாக ஃபார்ம் வச்சுருக்கேன். 5 வருஷமா? ஆமாம். ஆரம்பத்தில் பெட்டுக்கு வாங்கி தான் வளர்த்தோம். அப்பா ஃப்ரெண்டு ஒருத்தர் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா அது ரிலேட்டடாக காலேஜ் முடிச்சுட்டு என்ன பிஸ்னஸ் அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்ப அப்படியே வந்தது நான் பார்த்துட்டே இருக்க சொல்ல ரேபிட் ஃபார்மிங்னு வந்தது. அது சர்ச் பண்ணிவிட்டு சரி அதுவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ எப்படி ப்ரோ உங்களுக்கு நல்லா போய்கிட்டு இருக்கா ப்ரோ? நல்லா போயிட்டுருக்கு. நம்ம ஒரு 5 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டாக பண்ணோன்னா அது எந்த ஒரு பிஸ்னஸுமே சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். லாஸ் வரும். 5 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். அது ஒன்று ஒரு தடவை ஒரு இதுவாக பாடமாக எடுத்துகிட்டு கரெக்ஷன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லெவல் போயிட்டே இருக்கிறப்ப அது நம்மளுக்கு கொஞ்சம் நல்லதாக வரும். கரெக்டு தான் ப்ரோ. இப்போது நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறோம். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தாம்பரம் பக்கத்தில் குடுவாஞ்சேரியில் இருக்குது. சென்னை ரேபிட் ஃபார்ம்னு சொல்லி வச்சுருக்கேன் நேம். ஓகே ப்ரோ, நான் லொக்கேஷனுக்கு எதுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ப்ரோ. இப்போ உங்கள்கிட்ட பெட்டாக ஒருத்தவங்க வந்து வாங்குறாங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி ரேபிட் செலக்ட் பண்ணி கொடுப்பீங்க அண்டு என்னென்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு தருவீங்க ப்ரோ? பெட்டாக வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டபுள் கலர் தான் வந்து லைக் பண்ணுவாங்க. அதாவது டச் ப்ரீடுன்னு சொல்லுவோம். டபுள் கலராக மிக்ஸ் ஆகி வரும். ஆஃப் ஒயிட்டு ஆஃப் பிளாக்கு அந்தமாரி மல்டி கலர் வரும். அந்த மாதிரி நம்மளே வந்து ஃபார்மில் ப்ரீடிங் பண்ணி மல்டி கலர் அவங்களுக்கு காட்டுறப்ப அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளே பண்ணலாம். இப்போ ஆஃப் ஒயிட் ஆஃப் பிளாக் நம்மளுக்கு வேணும்னு பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக்கில் இருக்க மேலையும் பியூர் ஒயிட்டில் இருக்க ஃபீமேலையும் நம்ம மேட்டிங் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து டச் ப்ரீட் வந்துடும். அந்த மாதிரி நம்மளுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த மாதிரி நம்ம கஸ்டமர் வந்து மல்டி கலர்ஸ் அவங்களுக்கு காட்டணும். அதனால் நம்மக்கிட்ட இருக்க எல்லா ப்ரீட்லேயுமே வந்து மேட்டிங் பண்ணி கலர்ஸ் வச்சுருவோம். ஆமாம். இதில் 2 வகையாக இருக்குது ரேபிட்லேயே. ஜெயின் ப்ரீட்ஸ்னு சொன்னிங்கன்னா பார்த்தீங்கன்னா மீட்டுக்கு யூஸ் பண்ணுறது. அது வந்து சைஸ் லார்ஜாக போகும். நம்ம ஃபுல்லாகவே வந்து பெட்டுக்கு மட்டும் பெட் ப்ரீட் மட்டும் தான் பண்ணுறோம். நம்ம பண்ணுறது பெட்டுக்கு மட்டும் தான் பண்ணுறோம். அப்படின்றப்ப சின்னதாக இருக்கும். பெட்டுக்கு இது பண்ணுறது சின்னதாக ஈஸியாக ட்ரைன் பண்ணிடலாம். ப்ரோ இப்போ இந்த ஜெயின் ப்ரீட்லாம் சொல்கிறாங்களா ப்ரோ, அதெல்லாம் நம்ம கண்டிஷனுக்கு இது செட் ஆகுமா? இங்கே நிறைய பேர் சொல்கிறாங்க. இங்கே பியூர் ஜெயிண்ட் வந்து நம்ம கண்டிஷனில் இல்லை. இங்கே நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப லார்ஜ் சைஸில் இருக்கும். அது அந்தந்த கிளைமேட்டுக்கு அந்தந்த ஏரியாவில் இருக்கும் ஜெயிண்ட்டுன்னு சொல்லிட்டு. இங்கே நம்மளுக்கு நார்மல் ப்ரீட் பார்த்தீங்கன்னா 2.5 kg 3 to 2.5 kg. இங்கே ஜெயிண்ட்டுன்னு சொல்கிறது ஒரு 5 kg. இங்கே நம்ம இதில் ஜெயின் கிடையாது. பியூர் ஜெயின் கிடையாது. பியூர் ஜெயிண்ட்லாம் உங்களுக்கு 10+ போகும். 10+. இங்கே இருக்கிறது மீட்டுக்கு பண்ணுறது 5 kg 5+. அந்த 10 கிட்டலாம் வராது, நம்மக்கிட்ட கிடையாது. நீங்கள் யூடியூப் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஜெயிண்ட்டுன்னு போட்டிங்கன்னா வரும், ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் வரும். அதுதான் பியூர் ஜெயிண்ட் ரேபிட். பெருசு ஜெயிண்ட்னாலே நார்மலாக இருக்கிறது பெருசு. பெட் ப்ரீடுக்கு நம்ம வரதுலேயே இன்னும் கம்மி பண்ணுவோம். இப்போ ஒரு ப்ரீடில் வருதுன்னா 3 கிலோ இருக்கிற முயல் வந்து நம்மளுக்கு 2 kg 1.5 kg வருதுன்னா அது வந்து பெட் ப்ரீட் செலக்ட் பண்ணி அதோட குட்டிகள் எடுத்து கொடுக்கும்போது கஸ்டமர்ஸ்க்கு வந்து அது ஹேண்டிலிங் வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் பெட் ப்ரீட் ஆமாம் சாஃப்ட் ஹேண்டிலிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். ப்ரோ இப்போது ஃபார்முக்கு உங்ககிட்ட யாருன்னா கேட்டு வந்தாங்கன்னா நீங்கள் எப்படி ப்ரோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் ஃபார்முக்கு வரவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக இருக்காங்க, நான் இப்போ தான் முயல் பண்ண வந்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் வந்து நான் வந்து அவங்களுக்கு இப்போ எடுத்ததுமே அவங்க கேட்குற குவான்டிட்டி ரேபிட் தரமாட்டேன்.
ஏன்னா நான் ஃபஸ்ட்டு நான் பெட்டுக்கு வாங்கிட்டு எடுத்ததுமே ஃபார்மாக பண்ணணும்னு சொல்லிட்டு அதிக லெவலில் எடுத்தேன். எனக்கு அது லாஸில் தான் முடிஞ்சுது. அப்போ பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே லாஸ் ஆயிடுச்சுன்னா யாருக்குமே அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நான் ஃபார்முக்கு வேணும், எனக்கு ஒரு 2 யூனிட் உடனே கொடுங்கனாலும் நம்ம அந்த காசுன்னு பார்க்காம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குட்டியில் ஒரு 1 மந்த் குட்டியில் ஒரு பேரும், செமி அடல்ட்டில் ஒரு பேரும், அடல்ட்டில் ஒரு பேரும் கொடுத்துட்டு நீங்கள் வளர்த்துட்டு அது வாங்க ஒரு 1 or 2 மந்த் கழிச்சு வாங்க. அப்புறம் நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி பண்ணுறீங்களோ அது ஃபுல்லாகவே நம்ம ஃபுல் ஃபார்மே செட்டிங் பண்ணி தரோம், கேஜ் பண்ணி தரோம், ஃபுல்லாகவே யூனிட் வைஸ் ரேபிட்டோடு சேர்த்தே தரோம், ஃபீடும் பண்ணி தரோம். அதனால் எவ்வளோ ப்ரோ ப்ரைஸிங் வாங்குறீங்க? பர் யூனிட் பார்த்தீங்கன்னா செமி அடல்ட்டு பர் யூனிட் செமி அடல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 மந்த் இருக்கும். 4 மந்த் ரேபிட்டு, மேல் மட்டும் 6 மந்த் இது பண்ணி தருவோம். உங்ககிட்ட வந்து 2 மாதத்துலேருந்து 3 மாதத்தில் குட்டி போடுற மாதிரி இருக்கும். அது 6000க்கு பண்ணி தரோம் ஒரு யூனிட் ரேபிட் மட்டும். கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மெஸ் குவாலிட்டியை பொறுத்தது. நம்ம வந்து பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 20 வாங்குகிறோம். உங்களுக்கு பில்லே காமிச்சிருவோம் மெஸ் என்ன வாங்குகிறோம், எக்ஸ்ட்ரா காஸ்ட் அதெல்லாம் இருக்காது. மெஸ் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டாலும் ஓகே, இல்லைனா நாங்கள் வாங்கிட்டு மெஸ் வந்து இந்த ரேட்டு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் கேஜ் சைஸ் கேட்குறீங்களோ சைஸ்க்கு ஏற்ற மாதிரி காஸ்ட் பண்ணி தரோம். செமி அடல்ட் கேட்டாலும் என்ன சைஸ் கஸ்டமைஸ் தான், நம்மளுக்கு எந்த மாதிரி நீங்கள் கூண்டு கேட்டாலும் செஞ்சு கொடுத்துடலாம். செமி அடல்ட் வந்து நான் சொன்ன மாதிரி 6000 வரும், 10 பீஸ் இருக்கும். அதில் 4 மாதத்துக்கு ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 பீஸு, 2 மேல் வந்து 6 மாதத்துது. சில பேர் வந்து 8க்கு 2 ரேபிட் வாங்குவாங்க ஒரு யூனிட்டு. அட்வைசபிள் பார்த்தீங்கன்னா 7க்கு 3 மேலு 7 ஃபீமேல் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், மேட்டிங் நல்லா கரெக்டாக வரும். அடல்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 12,000க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடல்ட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அந்த மாதமே மேட்டிங் பண்ணி குட்டி போடுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே மேட்டிங் பண்ணி கொடுக்குறதுனாலும் மேட்டிங் பண்ணி கொடுத்துருவோம். 2 டைப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ப்ரோ இப்போ நான் உங்ககிட்ட வந்து ஒரு 1 மந்த் முன்னாடி நான் 2 ஃபீமேல் ஒரு மேல் வாங்கிட்டு போனேன். இப்போ 2 ஃபீமேலுமே என்கிட்ட வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. இப்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கிட்டே வாங்கினாங்க. அவங்க வந்து வாங்கும் போதே வந்து அடல்ட் பேராக தான் வாங்கினாங்க. இப்போ வாங்கி ஒரு 1 இயர் ஆயிடுச்சு, இன்னுமே அவங்களுக்கு குட்டி வந்து வரல. ஸோ அதுமாரி உங்ககிட்ட வாங்கி ஆச்சுன்னா நீங்கள் என்ன ப்ரோ பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு ஒரு இடத்துல வாங்கியிருக்காரு, அது குட்டி போடலை. அவங்க வந்து எப்படி ரேபிட் கொடுத்துருக்காங்க அது 2 டைப் இருக்குது மொத்தம். ப்ரீடர் குவாலிட்டி, அதாவது நம்ம வாங்கின தாய் முயல் வந்து கரெக்டாக இருக்கா, அது ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து நம்ம மெயின்டெனன்ஸ், ரேபிட்ஸ்க்குன்னு சில ஃபீடு இருக்குது. நம்ம அந்த உணவு முறைகளை மாற்றினாலும் அது வந்து ப்ரெக்னென்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது இருக்குது. இப்போ என்னோடய கஸ்டமர்ஸ்க்கு நான் பண்ணுறது, ஏன்னா நான் வந்து ஒரு 5 வருஷத்தில் நிறைய லாஸ் எனக்கு ஆயிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் வந்திருக்கு. அது வரக்கூடாதுன்றதுனால நான் அவங்களுக்கு தர ஆஃபர் என்னென்னா, நம்மக்கிட்ட ரேபிட் வாங்குறாங்கன்னா அடல்ட் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா 12,000 வாங்குறாங்கன்னா, அந்த ரேபிட் வந்து குட்டி போடலைன்னா அவங்களுக்கு பைபேக், அது வயிற்றில் குட்டியோட எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு ஒரு 10 நாளில் குட்டி போடுற மாதிரி வேறு முறையில் கொடுத்துருவோம். அதில் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ என்கிட்ட ரேபிட் வாங்கிட்டு போகிறீங்க, நான் நல்ல ரேபிட்டாக உங்களுக்கு தருவேன். இன்கேஸ் நீங்கள் ஃபீட் கண்டிஷன் மாற்றி கொடுத்துருக்கலாம். அதனால் என்கிட்ட வர வச்சு நான் செக் பண்ணி பார்ப்பேன். நானே மேட்டிங் பண்ணி வயிற்றில் குட்டி வந்ததுன்னா வயிற்றில் குட்டியோடு கொடுத்து அனுப்பிடுவேன். இது வரைக்கும் அப்படி நடந்ததில்லை, அது குட்டியே போடாது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஒரு 10 நாளில் குட்டி போடுற மாதிரியோ 15 நாளில் குட்டி போடுற மாதிரியோ நல்ல ரேபிட்டை நான் திருப்பி கொடுத்துருவேன் கண்டிஷனில். ஆமாம், அப்போ தான் வந்து அவங்களுக்கு பிஸ்னஸ் மோட்டிவ் ஆகும். ஒரு ஓப்பனிங்கில் வந்து ஒரு 1000 rupees 1500 rupeesன்றது ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். அதை கொடுத்து அவங்க பண்ணுறாங்கன்றப்ப ஆவரேஜாக ஒரு 5 குட்டி போடுன்னு வச்சுக்கோங்க. அந்த 5 குட்டியில் ஒரு குட்டி வந்து அவங்க பண்ணுற செலவுக்கு, மீதி 4 அதை விற்றாலே அவங்களுக்கு அந்த 1000 வந்துடும். மினிமமாக ஒரு 250 rupees ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு 4 குட்டிக்கு 1000 rupees வந்துடும். அந்த 1000 அவங்க எடுத்தால் தான் நெக்ஸ்ட்டு மோட்டிவ் ஆகி என்கிட்ட வந்து 2 யூனிட் 3 யூனிட் என்கிட்ட ஒரு முயல் வாங்கிட்டு போனவங்க நிறைய பேர் இந்த லோக்கல்லே நான் 10 ஃபார்ம் கிட்ட வச்சு கொடுத்துருக்கேன். 10 ஃபார்ம் கிட்ட வச்சு கொடுத்துருக்கேன். இவங்க எல்லாருமே ஒரு 3 பேர் தான் ஓப்பனிங்லேயே ஏற்கனவே முயல் வளர்த்து அதனால் அவங்களுக்கு நான் நிறையவாக கொடுத்தது. ஒரு 2-3 வாங்கிட்டு போவாங்க. அது மூலிமா அவங்களுக்கு லாபம் வரவே ஓப்பனிங்கில் கேட்பாங்க, என்ன ஒன்றே இவ்வளோவா 1200 சொல்கிறீங்களே அப்படின்ட்டு. நான் அது அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இந்த ஏஜ் வரைக்கும் நம்ம வளர்க்குறோம், ஃபீட் காஸ்ட் இருக்குது, ப்ளஸ் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு குட்டி போட்டுச்சுன்னா நீங்கள் இந்த மார்ஜினுக்கு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்களாம் ரிட்டன் நம்மக்கிட்ட வருவாங்க. அவங்க வேறு ஃபார்முக்கு கூட போவாங்க. ரிசல்ட் இருக்கணும். ரிசல்ட்டுக்கு நம்ம இப்போ இந்த மாதிரி சொல்கிறோம்ல, இப்போ குட்டி போடலாம், நம்மளுக்கு அந்த கேரண்டி கொடுத்தா தான் அவங்களுக்கு அந்த மோட்டிவே வரும். ஃபஸ்ட்டு அதை போய் கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. அதனால் நம்ம ஃபார்மில் வந்து அந்த ஆஃபர் தரோம். நீங்கள் நம்மக்கிட்ட முயல் வாங்கி குட்டி போடலை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு 1 or 2 month இப்போ நீங்கள் குட்டி போடலைன்னா எடுத்து வந்து நம்மக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதையே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை அது ரெடி ஆகாது அப்படின்னா நான் உங்களுக்கு வேறு முயல் வயிற்றில் குட்டியோடு கொடுத்துருவோம். ப்ரோ இப்போ நான் நிறைய யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன் ப்ரோ. அதாவது என்னென்னா ரேபிட் ஃபார்ம் வளர்த்தா நிறைய ப்ராஃபிட் இருக்குது, ஒரு மாதத்துல 7000 ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படி இப்படின்னு போட்டுருவாங்க. அது உண்மையாக, அது ரியாலிட்டி என்ன ப்ரோ? ஆமாம், இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா முயல் பண்ணையில் வந்து ஒரு யூனிட் வச்சுருந்தீங்கனாலே நீங்கள் மாதம் 7000 சம்பாதிக்கலாம் அப்படின்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு உண்மை ஒரு பொய். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் 7000 சம்பாரிச்சிருவாங்க.
முயல் வந்து எல்லா மாதமுமே குட்டி போட்டுறாது. சின்ன ஒரு லாஜிக் தான். இன்றைக்கி முயல் வந்து நம்ம இணை சேர்க்கை பண்ணுறோன்னா 30 நாள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும். ஒரு மாதம் இதுலேயே முடிஞ்சிருது. 30 நாள் கழித்து குட்டி போட்டு அடுத்த 30வது நாள் தான் அதை நம்ம சேல்ஸுக்கு கொடுக்குற நிலைமைக்கு வரும். அப்போ 20 டே இது 2 மந்த் ஆயிடுது இதுலேயே. அப்போ 3 மந்த்து ஒன்ஸ் தான் நம்ம அந்த 7,000 எடுக்க முடியும். அந்த குட்டி போட்டு அது இப்போ 30 டேஸில் பிரிக்கக்கூடாது. ஒரு 40 டேஸ் வரைக்கும் வச்சுருக்கணும். அப்போ தான் நம்ம குட்டி வந்து குவாலிட்டியாக இருக்கும். நம்ம குட்டிலாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். குட்டி குவாலிட்டியாக இருக்கும். அப்படின்றப்ப நம்மளுக்கு டைம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியுமே 3 மந்த் வந்துடும். குட்டி பிரித்த அப்புறம் அதுக்கு நல்ல தீனி கொடுக்கணும். நல்ல ஃபீட் கொடுத்து அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை மறுபடியும் மேட்டிங்க்கு வந்து இது பண்ணணும். அப்போ 3 மாதம். அப்போ நீங்கள் அதை டிவைட் பண்ணிக்கணும். இப்போ அந்த இது ஒரு ஃபீமேல் வந்து குட்டி போட்டிருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட்டு மேட் எப்போ ப்ரோ? கேப் எவ்வளோ நேரம் கொடுக்கும்? மினிமம் 15 டேஸ் இருக்கணும். அதாவது குட்டிக்கிட்டேருந்து பிரித்து குட்டிக்கு 30 டேஸ். இப்போ இன்றைக்கி குட்டி போடுறதுன்னு வச்சுக்கோங்க. 30 டேஸ் வந்து மினிமம் 30 டேஸ் மதர் ஃபீல்டில் இருக்கணும். நான் சொன்ன மாதிரி 10 டேஸ் ப்ளஸ்ஸுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். 40 நாள் பால் குடிச்சதுன்னா குட்டி நல்லா இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். அப்புறமா நீங்கள் விட்டுட்டு அதோட எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சிலது 2 குட்டி போட்டிருக்கோம், சிலது 8 குட்டி போட்டிருக்கோம். அப்போ முயல் வந்து ஒல்லி ஆகிடும் பால் கொடுக்க. நீங்கள் ஒரு 15 டேஸ் to 20 டேஸ் அதுக்கு நல்லா ஃபீட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்லா பிரிஸ்காக இருக்கிறப்ப செகண்ட் மேட்டிங் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ப்ரோ இப்போ நீங்கள் செமி அடல்ட் வந்து ஒரு யூனிட்டாக எடுத்தால் 6,000 சொன்னீங்களே ப்ரோ. இப்போ நான் வந்து எனக்கு ஒரே ஒரு அடல்ட் பேர் ஒன்று வேணும், இல்லை அடல்ட் மேல் மட்டும் வேணும் அப்படின்னா அது ப்ரைஸ் எப்படி அதே ப்ரைஸில் கொடுக்குறீங்களா, இல்லை கம்மி பண்ணி இல்லை அதிகப்படுத்தி கொடுக்குறீங்களா? இப்போ வந்து நான் எடுத்த வரைக்கும் ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதிகமாக எடுக்கிறப்போ கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. ஒரு 2 யூனிட் 3 யூனிட் எடுக்கிறோம்னா நம்ம பேசி கம்மி பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் என்ன சொல்கிறோமோ 10 பீஸ் கணக்கு யூனிட் காஸ்ட் இப்போ 6,000 சொல்லியிருந்தேன் உங்களுக்கு செமி அடல்ட்டு. அதை அப்படியே டிவைடட் பண்ணி 10 பீஸ்க்கு எவ்வளோ ஒரு ஜோடி மட்டும் கொடுத்து அனுப்புவோம். நம்ம வந்து ப்ரெஷரே பண்ண மாட்டோம். நீங்கள் இன்னும் ஒரு 2 ஜோடியாக வாங்கிக்கோங்க உங்களுக்கு இவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணுறோம் அந்த ப்ரெஷர் பண்ண மாட்டோம். நம்ம வந்து தேவையானது எடுத்துக்கோங்க. ஒரே ப்ரைஸ் காஸ்ட் வந்து நம்ம சொல்லி பார்கிங் பண்ணி அளவுக்கு அதிகமாக வச்சு கொஞ்சம் கம்மி பண்ணி அந்த மாதிரிலாம் நம்மக்கிட்ட இருக்காது. பிஸ்னஸ் ஜென்யூனாக இருக்கும். ஆமாம் ப்ரோ. இப்போது நம்ம ஃபார்மாக செட் பண்ணுறோன்னா அதில் என்னென்ன லாஸ்ட்லாம் ப்ரோ பார்க்கலாம். நம்ம லாஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து நோய் மேலாண்மை ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு வந்து நோய் வந்துருச்சுன்னா வந்து அதை உடனே வந்து பார்க்கணும். ரேபிட்க்கு வந்து ஜென்ரலாகவே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நோய் வந்தது இன்றைக்கி இறந்துருச்சு அப்படின்றது கிடையாது. அதுதான் ரேபிட் ஃபார்மில் ப்ளஸ்ஸு. கோழிலாம் பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல்னு ஒரு நோய் இருக்குது. அது வந்ததுன்னா பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு 2 டேஸ் அந்த மாதிரி டைமில் வரும், கடகடன்னு இறந்துகிட்டே இருக்கும். ரேபிட்டில் அப்படி கிடையாது. நம்மளுக்கு மினிமம் 3 டேஸ் வந்து அது நம்மளுக்கு வந்து இண்டிகேட் பண்ணும் எப்படியாப்பட்ட ஒரு இதுவாக இருந்தாலும். நோயில் கொஞ்சம் பெருசாக இருக்கிறது பார்த்திங்கன்னா சொறி நோய். நிறைய பேர் வந்து பண்ணையை கைவிட்டுட்டே போயிடுறாங்க. அதனால் அது வந்து அவங்களுக்கு எப்படி மெயின்டைன் பண்ணுறது தெரியல. சுத்தமாக மட்டும் வச்சுக்கிட்டால் போதும். சுத்தமான தண்ணி, சுத்தமான உணவு, ஒரு ஃபுட்டு போட்டுட்டோன்னா அதை அப்படியே விட்டுடக்கூடாது. அடுத்த வேளை ஃபுட்டு போடும்போது அந்த கேஜ் ஃபுல்லாக கிளியர் பண்ணிடணும். ரேபிட் யூரினில் பார்த்திங்கன்னா அமோனியா கண்டென்ட் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கேஜ் வந்து ஒரு 1.5 ஃபீட்டுக்கு மேலே ஹைட்டில் தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அதையும் நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். மண் தரனா நம்மளுக்கு யூரின் கீழே உறிஞ்சிரும். இப்போ சிமெண்ட்ன்றப்ப அப்படியே எவாப்ரேட் ஆகும் அதிகமாக. அப்படின்றப்ப அதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணணும், பார்த்துட்டே வரணும். லைட்டாக டிசீஸ் வரும்போது வேப்பல் மஞ்சத்தூளும் வேப்ப எண்ணெயும் 2த்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டாலே போதும். அந்த சோரி அப்படியே போட்டு லைட்டாக வரும்போது இன்னும் பெருசாக போக போக இன்ஜெக்ஷன் பண்ணணும். ஐவர்மெக்டின் சொல்யூஷன் சொல்லிவிட்டு அந்த இன்ஜெக்ஷன் வந்து கொடுத்தேன். நீங்கள் நார்மலாக பக்கத்தில் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போனாலே போதும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் இந்தமாதிரி நான் ஃபார்ம் வச்சுருக்கேன் எனக்கு வந்து கொஞ்சம் பாருங்கன்னா அவங்களே வந்து கூட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அதுமாரி நீங்கள் அந்த இன்ஜெக்ஷன் பண்ணால் சரியாக போயிடும். நீங்கள் பேசிக் நம்ம அதான் சொல்கிறேனே, அதை வந்து ஒரு மிஷினாக பார்க்காம ஒரு பெட் மாதிரி ஒரு பெட்டாக பார்க்கும்போது நம்மளுக்கு பிகினிங்லேயே தெரிஞ்சிடும். அந்தளவுக்கு போகாது. மஞ்சளையும் வேப்பெண்ணையும் போட்டுக்கிட்டே இருந்தால் நம்மளுக்கு அது அதோட ஆக்டிவிட்டீஸை நீங்கள் ஜஸ்ட் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு குழந்தை மாதிரி தான் அது. சோகமாக இருக்குதா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா போதும். மற்றபடி பெருசாக வந்து நோய் வந்துடுது எல்லா முயலுமே ஒரே டைமில் இருக்குது அப்படின்றது வந்து முயல் பண்ணையில் கிடையாது. ப்ரோ நெக்ஸ்ட்டு இப்போது லாஸ்ட்டில் வேறு என்ன ப்ரோ லாஸ்ட் சான்சஸ் இருக்குது? அது மெயின்டெனன்ஸ் தான். ஒரு ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கேஜ் வந்து அதுக்கான ஒரு 4 முயல் இருக்குன்னா அதுக்கு அதோட ஏஜ் பொறுத்து. இப்போ பெருசுன்னா அது ஒன்றுக்கு வந்து 2க்கு 2, 1.5க்கு 2 அந்தமாரி பிரித்து வச்சிடணும். மற்றபடி முயலுக்கு வந்து நோயின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கழிச்சல் நோய் வரும். அதெல்லாம் நம்ம நார்மல் ஹியூமன்ஸ்க்கு வர மாதிரி தான். தென்னை ஓலை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து போட்டால் சரியாக போயிடும். சளி பிடிக்கும். அதுக்கு வந்து நம்ம இலை சாப்பிட்றோம், கற்பூரவள்ளி இலை சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அது கொடுத்தா சரியாக போயிடும். நம்ம ஹியூமன்ஸுக்கு வர மாதிரியே தான் அதுக்கு வரும். ஜுரம்லாம் ரொம்ப ரேராக தான் வரும். காது ஓரத்தில் இப்படி கை வச்சு பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கும். அப்போ நம்ம வந்து இந்த குழந்தைங்களுக்கு இங்கிலீஷ் மெடிசன் பார்த்திங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு பேராசிட்டமல் சிரப் கொடுப்போம். அதில் சும்மா கொஞ்சமாக இல்லைன்னா டெட்ராசைக்ளின் ஒன்று இருக்குது நம்ம விலங்குகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கு வந்து அது
எல்லா வகையான நோய்களுக்குமே அது ஒரு ஆன்டிபயோட்டிக். அது வந்து ஒரு சிட்டிகை, ஒரு பெரிய மீன்லாம் ஒரு சிட்டிகை எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி பவுலில் வச்சிடணும். அது குடிக்கிற தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடும். நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ண மாட்டோம், ஆனால் எல்லாமே வச்சுருப்போம். இங்கிலீஷ் மெடிசன்றது எமர்ஜென்சிக்கு. நம்ம அந்த நோயெலாம் வரக்கூடாதுன்றதுனால நீங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த தென்னை குருத்து, கற்பூரவள்ளி இலை, நோய் வராத முன்னாடியே எல்லாத்துக்குமே வாரத்தில் ஒரு இலை, வெத்தலை ஒரு நாள் கொடுப்போம், தென்னங்குருத்து அதை எடுத்து ஒரு நாள் போட்டுருவோம், கற்பூரவள்ளி இலை ஒரு நாள் போட்டுருவோம், சாத்துக்குடி மரத்து இலை இருந்ததுன்னா ஒரு நாள். அந்தமாரி நேச்சுரலாகவே அது தாய்மொழிக்கு வந்து அந்த உடம்புல வந்து ஆன்டிபயோட்டிக் இருந்ததுன்னா நோய் மேலாண்மை நல்லாயிருக்கும். ப்ரோ இப்போது ஃபுட்டு என்னென்ன மாதிரி ஃபுட்லாம் கொடுக்கலாம் ப்ரோ ரேபிட்க்கு? ரேபிட்க்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி க்ரீன்ஸ் கொடுக்கணும். க்ரீன்ஸ் என்னென்ன க்ரீன்ஸ்? கீரை வகைகளில் வந்து ரேபிட்க்குன்னு தனியாக இருக்குது. வேலி மசால், முயல் மசால், கல்யாண் முருங்கை, அந்தமாரி ரேபிட்க்குன்னு தனியாக இருக்குது. இல்லை நான் சென்னையில் பண்ணுறேன், நான் என்ன பண்ணுறது? நிறைய பேர் பண்ணுவாங்க, நான் கோஸ் எல்லாம் போட மாட்டேன் சொல்லுவாங்க. மேபி அவங்க விவசாய இடம் இருக்கலாம். இப்போ நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா வீக்லி 4 days கம்பல்சரி வந்து கேபேஜ் லீஃப் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மளுக்கு ஆப்ஷன் நம்ம சின்ன இடத்துல கொஞ்சமாக வச்சு வேலி மசால், முயல் மசாலா அந்தமாரி வச்சுட்டு மாசமாக இருக்க முயல்களுக்கு வாரத்தில் 2 நாள் அது கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சமான அளவு மட்டும் பண்ணி எல்லா வகையான அந்த கல்யாண முருங்கை இலையும் இங்கே கிடைக்குது. அந்த மாதிரி இலைகளும் எடுத்துகிட்டு வந்து போடுவோம். மெயின் ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா க்ரீன்ஸில் காலிஃப்ளவர் தழையும் கோஸ் தழையும் தான் கொடுத்துட்ருக்கோம். அதை எப்படி தரோன்றது தான் விஷயம். நம்ம மார்க்கெட்லேருந்து எடுத்து வந்து அதை அப்படியே கொடுத்துடக்கூடாது. அதில் வந்து நத்தை இருக்கும், அது மேலே கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அதனால் நம்ம மஞ்சள் தண்ணி போட்டு அதை நல்லா அலசிட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போட்டோம்னா நல்லாயிருக்கும். ப்ரோ இப்போது ஃபீடு வந்து கேட்டிருந்தீங்க, க்ரீன்ஸ் சொல்லிட்டேன். க்ரீன்ஸ் ஒரு வேளை கொடுத்தோன்னா ஒரு வேளை வந்து அடர் தீவனம் கொடுக்கணும். அடர் தீவனம் உங்களுக்கு ரொம்ப மஸ்ட்டு, பசுந்தீவனம் மஸ்ட்டு. அடர் தீவனம் அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 100 கிராம் அடல்ட் முயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் அடர் தீவனம் கொடுக்கணும். பசுந்தீவனம் 200 கிராம் அடல்ட்டுக்கு, பெருசுக்கு. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். அடர் தீவனம் வந்து நம்ம செய்கிறது வந்து கோதுமை தவிடு, அந்த மாதிரி ஒரு 7-8 தவிடு ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. நம்மளே செஞ்சுக்கலாம். இல்லை நம்மளுக்கு கடைகள்லையும் கிடைக்குது, லக்ஷ்மி ஃபீட்ஸ்னு சொல்லி கிடைக்குது, பெல்லட்ஸாகவும் கிடைக்குது. அந்த மாதிரியும் வாங்கி போட்டுக்கலாம். ப்ரோ இப்போது குட்டிங்களுக்கு இப்போது அம்மா கிட்டேருந்து பிரித்த உடனே அதுக்கு என்னென்ன ஃபுட்லாம் கொடுக்கலாம் ப்ரோ? இப்போ நீங்கள் ஒரு 20 நாள் ஆகும்போதே குட்டி வந்து வெளியே வந்துட்டு தாய் சாப்பிட்ற ஃபீட்லாம் சாப்பிட ஆரம்பிச்சு. அப்படின்றப்ப நீங்கள் ஒரு பெட்டுக்கு வச்சு எடுத்துகிட்டு போய் வளர்க்குறீங்கன்னா அது ஒரு குட்டியாக இருக்கிறப்ப ஃபஸ்ட்டு ஒரு 20 daysக்கு வந்து அடர் தீவனம் வந்து கொஞ்சமாக வைக்கணும், ரொம்ப கொஞ்சமாக. ஏன்னா ஜீரண கோளாறு வரும். அதுன்றப்போ உங்களுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் நல்லாவே சாப்பிடும். அதெல்லாம் வந்து கொடுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த சாப்பாடு சில பேர் அந்த வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு, இட்லி, தோசை அதெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். ரைஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா வந்து கொழுப்பு கட்டி வந்து உருவாயிடும். அது வந்ததுன்னா அதுக்கு நோய்கள் வந்துடும். அதனால் பசுந்தீவனம், அடர் தீவனம். நம்ம வீட்டில் அருக்கீரை போட்டு கொடுக்கலாம், அருக்கீரை சாப்பிடும். முருங்கைக்கீரைலாம் மெடிசன் மாதிரி, கசப்பு இருக்கிறதுனால அதிகமாக சாப்பிடாது, சும்மா கொஞ்சமாக குட்டிகளுக்கு கொடுக்கக்கூடாது. ஜீரணம் அவ்வளோ சீக்கிரத்தில் ஆகாது. 2 மாதத்துக்கு அப்புறம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இதில் எல்லா கீரைகளையும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து எல்லாமே கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஆமாம், நம்ம சாப்பிட்ற கீரைகள் எல்லாமே கூடாது அப்படின்னு இருக்கா அப்புறம் எதுனா? முயல் வந்து பார்த்திங்கன்னா எது கிடைச்சாலும் டக்குன்னு போய் வாய் வச்சிரும். பச்சை மிளகாலாம் பார்த்திங்கன்னா வச்சிங்கன்னா கடிச்சு சாப்பிட்றோம், ஆனால் அதுக்கு ரொம்ப ஆபத்தானது அது. அந்த மாதிரி நம்ம அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணி வச்சிடணும். இந்த கீரை வகைகள் கொடுக்கலாம், அகத்திக்கீரை அந்தமாரி கீரை வகைகள் எல்லாமே கொடுக்கலாம். ஜீரணம் ஆகாதது இந்தமாரி காரம் அதெல்லாம் பக்கத்தில் வைக்கக்கூடாது. எது கிடைச்சாலும் இந்த பிளாஸ்டிக்ஸு, அந்த கவரு. ஆனால் பிளாஸ்டிக்லாம் மோஸ்ட்லி அதை அனலைஸ் பண்ணிவிடும், உங்களுக்கு கடிச்சிருமே தவிர முழுங்காது. கடிச்சு போட்டுரும், துப்பிடும். இந்த க்ரீன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அதை சாப்பாடு வைப்பாங்க. சில பேர் பிரியாணிலாம் வைக்கிறேன்னு சொல்கிறாங்க. வீட்டில் செஞ்சேன், செல்லமாக வளர்த்தேன், அப்புறம் அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க, கட்டி உருவாக்கிடும். நேச்சுரல் க்ரீன்ஸு, பில்லு, அருகம்பில்லு கிடச்சா அது அறுத்து போடலாம். இதுக்குன்னு முயல் மசால், வேலி மசால்னு இருக்குது, அது விதை வாங்கி போட்டு வளர்த்து கொடுக்கலாம். தவிடு ஐட்டம்ஸ்லாம் சில இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கம்பு, சோளம், ஒரு அரிசி தவிடு, கோதுமை தவிடு, இதை மட்டும் எல்லா அளவுலையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். இதுவே ஒரு நல்ல. இப்போ வந்து நான் பெட்டாக வளர்க்குறேன் அப்படின்னா வெஜ் மட்டும் தான் கொடுக்குமா, இல்லை எது நான்வெஜ் எதனா சாப்பிடுமா முயல்? முயல் வந்து பியூர் வெஜ். நான்வெஜ் வந்து எதுவுமே கிடையாது. ஏன்னா சில பேர் வந்து ஃபிஷ்ஷுக்கே கூட இப்போ நான்வெஜ் சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க வீட்டில் செல்லமாக வளர்க்குறதுனால. ஆமாம், அது ஃபிஷ்ஷெலாம் வந்து பார்த்திங்கன்னா அது நேச்சுரலாகவே ஒரு மீன் வந்து இன்னொரு மீனை விழுங்கி சாப்பிடக்கூடியது அப்படின்ற மாதிரி வரும். முயலோட ஃபுட் சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த க்ரீன்ஸ். காட்டில் வளர்கிற முயல் பார்த்திங்கன்னா வெறுமே பசுந்தீவனம் தான். நம்ம அடர் தீவனம் எதுக்கு கொடுக்குறோன்னு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ப்ரோட்டீன் இருக்கும். காட்டில் இருக்கிற மாதிரி நம்ம வீட்டில் கொடுக்க முடியாது. அதனால் வெறும் பசுந்தீவனம். முயல் வந்து ஃபுல்லாகவே வெஜ்ஜு தான். நம்மளுக்கு இந்த வீட்டில் இருக்க வெஜிடபிள் கட் பண்ணும்போது அந்த கிராஸ்லாம் கூட சாப்பிடும், அதெல்லாம் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெஜிடபிள் கேரட் கொடுக்கலாம். கேரட்லாம் குவான்டிட்டி பெருசாக கொடுக்கக்கூடாது. பெட்டுக்கு நீங்கள் வளர்க்குறீங்கன்றப்ப ஒரு பைட் லெவலில் தான் கொடுக்கணும். ஏன்னா ஜீரணத்தில் நிறைய கேரட் சாப்பிட்டுச்சுன்னா ஜீரண கோளாறு அந்த மாதிரி வரும். பெருசாகிடுச்சுன்னா நீங்கள் ஃப்ரூட்ஸ்லாம் ஒரு பைட் மாதிரி கட் பண்ணி கொடுக்கலாம். எல்லா ஃப்ரூட்ஸுமே கொடுக்கலாம்.
சில ஃப்ரூட்ஸ் ஆப்பிள் கொடுக்கலாம். சில ஃப்ரூட்ஸ் மட்டும் நம்மளுக்கு இப்போ 1-2 கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கோல்டு கிளைமேட்டில் வருமோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். மற்றபடி ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போது நான் வந்து ரேபிட்டை பற்றி சொன்னது எல்லாமே ஒரு இன்ட்ரோ மாதிரி தான் சொன்னேன். இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அண்ணன் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காரு. அவரும் சென்னை ஃபார்மர்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்காரு ரேபிட் ஃபார்மை பற்றி. ஸோ நான் அவரோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோ, இப்போது நம்ம ஃபார்மில் என்னென்ன வெரைட்டிலாம் இருக்குது பார்த்துடலாமா? நான் அப்படியே ஒரு வெரைட்டியாக காட்டுறேன், அப்படியே வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு குட்டீஸ் பார்த்துடலாம். இங்கே மேலே விட்டுருக்கு, அப்படியே எல்லாத்தையுமே காட்டிடுங்க. பியூர் ஒயிட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நியூசிலாந்து ஒயிட்டு. பிளாக்கில் இருக்கிறது வந்து பிளாக் ஜெயிண்ட் அப்படின்னு சொல்கிறது. ஜெயிண்ட் ப்ரீடை வந்து நம்ம பெட்டுக்கு கன்வெர்ட் பண்ணியது. 5 kgலாம் வராது, 2.5 kg தான் மேக்ஸிமம் சைஸே வரும். இப்போ இந்த ரேபிட் பார்த்திங்கன்னா நியூசிலாந்து ஒயிட் சொல்கிறது கண் வந்து ரெட் ஐயில் இருக்கும், இது வந்து பிளாக்காக இருக்கும். நிறைய பேர் இந்த பிளாக் ஐ இருக்கிற இந்த ரேபிட் தான் வந்து ஜெயிண்ட் அப்படி சொல்கிறாங்க. அது தப்பு. கண் பிளாக்காக இருக்கும், காது ஓரத்தில் பிளாக் வரும். கலிஃபோர்னியன் ஒயிட், இந்த ப்ரீடோட நேம் வந்து பார்த்திங்கன்னா கலிஃபோர்னியன் ஒயிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளம்மிஷ்லேயே இது வந்து டச்சு ஃபுல் ஃப்ளம்மிஷ் வந்திருக்கு. தலையில் மட்டும் ஒரு வெள்ளையாக ஒரு சின்னதாக பொட்டு மாதிரி வந்திருக்கும் பாருங்கள். பியூர் ப்ரீட்னால் அந்த ஃப்ளம்மிஷ்னால் அது பியூர் அதே கலராக இருக்கணும். கலர்ஸ் டச் ஆனாலே அது வந்து டச் ப்ரீட், ஃப்ளம்மிஷ் டச் அப்படின்ற மாதிரி. இப்போ அடல்ட்லாம் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டிடுறோம், வாங்க பார்ப்போம். இப்போ இது இங்கிலீஷ் பாட்டரில் வந்து இது சாக்லேட்டு. இங்கிலீஷ் பாட்டர்னால் நம்ம கண்ணில் மை வச்ச மாதிரி வரும், காது ஓரத்தில் அந்த கலர் வரும், முதுகில் வரும். அதே இங்கிலீஷ் பாட்டர்லேயே நம்மக்கிட்ட வந்து ஃப்ளம்மிஷ் இருக்குது. சோவியத் இது சோவியத் இங்கிலீஷ் பட்டர். இது பக்கத்தில் இருக்கிறது சாக்லேட்டு. நார்மல் ப்ரீடுக்கும் இதுக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டாக்ஸ்லேயே நார்மல் டாக் ஹைப்ரிட் வர மாதிரி இப்போ நியூசிலாந்து ஒயிட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ரீடு. ஸ்பாட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீடு இது அது வந்து ஒரு பீஸ் 250னா இது 1000 rupees. அடல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் டிஃப்ரெண்ட் வரும். 250னா இது 500 வரும், இன்ட்டு 2 அந்த மாதிரி வரும் காஸ்ட் பெட்டு. இது கொஞ்சம் நல்லா எக்ஸ்பென்சிவானது. பியூர் ஒயிட் இருக்கிறது வந்து ரெட் ஐ, இது பேர் வந்து நியூசிலாந்து ஒயிட்டு. இதுலேயே வந்து லார்ஜ் சைஸ் வந்ததுன்னா அது வந்து ஜெயிண்ட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து பெட் ப்ரீடுக்கு நம்ம வச்சுருக்கிறது. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிளாக் ஜெயிண்ட்டில் பெட் ப்ரீடுக்கு கன்வெர்ட் பண்ணது. ஒன்று வந்து பியூர் பிளாக்கில் இருக்கும், ஒன்று லைட்டாக ஒயிட்டில் பொட்டு மாதிரி இருக்கிறது பிளாக் டச்சு. அதுக்கு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ரீடிங் உள்ள குட்டி போட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா குட்டி நல்லா பார்த்துருங்க, உள்ளே வந்து 5 குட்டி இருக்கும். இந்த குட்டி வீடியோ வந்து இந்த முயல் வந்து 8 குட்டி போட்டது ஃபஸ்ட்டு. இது வந்து சென்னை ஃபார்மர் அப்படின்ற சேனலில் வந்து இது ஃபுல்லாக எப்படி குட்டி போட்டது, அதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. சோவியத் டச்சு, இந்த ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா சோவியத் டச்சு, ஒயிட்டும் சோவியத்தும் கலந்து வந்துருக்கு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து வயிற்றில் இப்போ 27 நாள் குட்டி இருக்குது, இன்னும் 3 நாளில் வந்து குட்டி போட போகுது. இது சோவியத் டச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா டச்சு, இதுவும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. இது நியூசிலாந்து ஒயிட்டு நான் இதுக்கு முன்னாடி சொன்னது. இது வந்து சாக்லேட் இங்கிலீஷ் பாட்ரு, இதுவும் சாக்லேட் டச்சு. இது வந்து ஃப்ளம்மிஷு. இது வந்து மொத்தம் 6 குட்டி போட்டுது. இதோட 4 குட்டி வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து 35 நாள் குட்டி இது. இது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா 40 நாள் வரைக்கும் வந்து பால் கொடுக்க வச்சு ஒரு குட்டி வந்து 250 ரூபான்னு தரோம். மேல் ஃபீமேல் செக் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். நிறைய பேர் மேல் ஃபீமேல் பார்க்க மாட்டோம் சொல்லுவாங்க. மேல் ஃபீமேல் செக் பண்ணி ஒரு குட்டி வந்து 250 ரூபான்னு தரோம். இந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா போட்டு வந்து 1 வாரம் ஆகுது. இன்னையோட 7 நாள், நமக்கு வந்து 14 நாளில் வந்து கண் திறக்கும். இதில் வந்து 6 குட்டி இருக்குது. இது வந்து நியூசிலாந்து ஒயிட் போட்ட குட்டி. எல்லாமே பார்த்திங்கன்னா அதுவே வந்து பால் குடிச்சிரும். இது நியூசிலாந்து ஒயிட்டு, இதுவும் அதே மாதிரி 6 குட்டி போட்டது. 3 குட்டி வந்து சேல்ஸ் பண்ணிட்டோம், மீதி 3 குட்டி வந்து உள்ளே இருக்குது. இப்போ இது அதே சேம் நியூசிலாந்து ஒயிட்டு. இது வந்து 5 குட்டி போட்டிருக்கு. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா வெரைட்டி கலர்ஸில் வரும். நம்ம சொன்ன மாதிரி டச் ப்ரீடுன்றதுனால பிளாக் மேல் வந்து இது கூட போட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து சோவியத் சின்சிலா. இந்த முயல் பார்த்திங்கன்னா ஃப்ளம்மிஷு. இது வந்து பார்த்திங்கன்னா 26 நாள் குட்டி. இது வந்து இங்கிலீஷ் பாட்ரு. இதில் நியூசிலாந்து ஒயிட்டு இப்போ குட்டி போட்டிருக்கு. பார்த்திங்கன்னா 4 குட்டி இருக்குது. அதில் 3 குட்டி வந்து நியூசிலாந்து ஒயிட்டு, ஒரு குட்டி வந்து பார்த்திங்கன்னா சோவியத் சின்சிலா டச்சு. அதில் பார்த்திங்கன்னா இது வந்து பேரண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளம்மிஷு. இது 6 குட்டி போட்டிருந்தது. இப்போ வந்து 2 குட்டி கேஜுக்குள்ளே இருக்குது. மீதி 2 குட்டி உங்களுக்கு மேலே காட்டணும் பார்த்திங்களா, அந்த 2 குட்டி, இன்னும் 2 குட்டியும் மேலே தான் இருக்குது. இது இங்கிலீஷ் பாட்ரு, குட்டி போட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கோரா. நம்மளுக்கு ஃபர்ரு நிறைய வரும்.
இது வந்து ரொம்ப வெயில் இருக்கிற இடத்துல இதை வந்து வைக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீட்டாக வளர்ந்துட்டே வரும். ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா நம்ம கட் பண்ணி விட்டுறணும். கொஞ்சம் நல்லா கூலிங்காக இருக்கிற இடத்துல வந்து நம்ம ஃபார்மில் இதை மெயின்டைன் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் வெரைட்டி காட்டுறேன், வாங்க போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் பார்டர் குட்டி. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது நியூசிலாந்து ஒயிட் குட்டி. நம்ம ஃபார்மில் வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிப்பிள் சிஸ்டம் தான் செட் பண்ணியிருக்கோம். சேம் பவுல் சிஸ்டமும் யூஸ் பண்ணுறோம், நிப்பிள் சிஸ்டமும் யூஸ் பண்ணுறோம். அங்கோரா ஃபஸ்ட்டு காட்டினது அங்கோரா. இது வந்து பார்த்திங்கன்னா ரேபிட்க்கு வந்து பெல்லட்ஸு. நம்ம வந்து பெல்லட்ஸும் கொடுக்குறோம், கலப்பு தீவனமும் கொடுக்குறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வளர்ந்த முயலுக்கு 100 கிராம் அளவு. இது வந்து பார்த்திங்கன்னா கலப்பு தீவனம், நம்ம தவிடு ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணுறது, சோளம் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருப்போம். நம்ம ஃபீடும் வந்து சப்ளை பண்ணுறோம். நமக்கு ஃபீடு வேணுனாலும் கான்டாக்ட் நம்பர் வந்து வரும், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ப்ரோ இப்போது நம்ம ரேபிட் வந்து ப்ரைஸ் எப்படி ப்ரோ வருது? வெரைட்டிக்கு ப்ரீடுக்கு ஏற்ற மாதிரியா இல்லை எப்படி? நம்ம வந்து எல்லாமே வந்து இங்கிலீஷ் பாட்ரு, இந்த ஸ்பெஷல் ப்ரீட் சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கோரா, அதை தவிர மற்ற எல்லாமே டச் ப்ரீடாக இருக்கட்டும், நியூசிலாந்து ஒயிட்டாக இருக்கட்டும், கலிஃபோர்னியன் ஒயிட், எது எடுத்தாலுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரே சேம் ப்ரைஸில் தான் பண்ணித்தரோம். நீங்கள் இப்போ பெட் ஷாப்பில் போய் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் உங்களுக்கு அங்கங்கே தெரியும், அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி விற்கிறாங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பர் பீஸ் வந்து 250க்கு பண்ணித்தரோம் நம்ம. இப்போ பேரே 500. ஆமாம், பேர் வந்து 500க்கு பண்ணித்தரோம். உங்களுக்கு வந்து மேல் ஃபீமேல் பார்த்து கொடுத்துருவோம். நிறைய பேர் வந்து பெட் ஷாப்லாம் பார்த்திங்கன்னா மேல் ஃபீமேல் வந்து பார்த்து கொடுக்க மாட்டாங்க உங்களுக்கு. நம்ம வந்து மேல் ஃபீமேல் பார்த்து பேராக கொடுத்துருவோம் உங்களுக்கு. அந்த இது வந்து நம்ம பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால சின்னதுலேயே நம்மளுக்கு. ஆமாம், நான் வந்து அதை கண்டுபிடிக்க கற்றுக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு அது தெரிஞ்சது. ஒரு 10%க்கும் கீழே வந்து மிஸ்மேட்ச் வர வாய்ப்பு இருக்காது, அது மற்றபடி கிடையாது. ஏன்னா அவங்க ரொம்ப சின்னதாக எடுத்துருவாங்க. சில பேர் நான் வந்து ஹேண்ட் ஃபீட்லேயே வச்சு வளர்த்துக்கிறேன், 15 days 20 daysலேயே கூட எடுத்துகிட்டு போய் வந்து காப்பாற்றுவாங்க ஹேண்ட் ஃபீட்டில் பண்ணி வச்சு. அப்போ ஹேண்ட் ஃபீட் ரேஞ்சில் இருக்கும்போது நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் 30 daysக்கு மேலே எடுக்கிறீங்கன்னா 100% நான் வந்து மேல் ஃபீமேல் பார்த்து கொடுத்துருவேன். ரேர், ரொம்ப அந்த ஹேண்ட் ஃபீட் பண்ணுறவங்க வந்து ரொம்ப ரேரு. பெட்டில் ஒரு சில பேர் இருப்பாங்க, அவங்க மட்டும்தான் இது பண்ணுவாங்க. இப்போ அது ப்ரைஸ் சொல்கிறீங்களா ப்ரோ? அது எவ்வளோ ப்ரோ? அது 500 சொன்னீங்க. ஆமாம், 500 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர். அங்கோரா ஸ்பெஷல் ப்ரீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர் பீஸ் 500 வரும். பேர் வந்து 1000 rupees வரும். ஆமாம், பேர் வந்து உங்களுக்கு 1000 rupees வரும். அங்கோரா அப்புறம் இங்கிலீஷ் பாட்டர். ஸோ நம்ம சேனல் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு உங்ககிட்ட சொன்னால் எதனா டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்களா? நம்ம வந்து 10% வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம். அப்போ நீங்கள் நம்ம சேனல் பார்த்துட்டு வந்து வியூஸ் ஆஃப் விஜய் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு கண்டிப்பாக 10% டிஸ்கவுண்ட் பண்ணுவார். இப்போ நீங்கள் புதுசாக ரேபிட் வாங்க போகிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பெட் ஷாப்பில் போய் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெட் ஷாப்பில் அவங்க வந்து சரியாக பார்த்துக்க மாட்டாங்க. ஸோ அங்கேயே நிறைய நோய் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எதனா ஃபார்மில் போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டிப்ஸும் அவங்க கொடுப்பாங்க, அப்படி வளர்க்குறதுக்கான டிப்ஸு. அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் வர முடியல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டெலிவரியும் இருக்குல்ல ப்ரோ? டெலிவரி வந்து எந்த பேஸில் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் வீக் வந்து திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு 4 குட்டியை வந்து கொடுத்து அனுப்பணும். இப்போ உங்களுக்கு ரேபிட்டை பற்றி வேறு எதனா பெரிய டவுட் எதனா இருந்ததுன்னா அண்ணன் சேனலில் ஃபாலோ பண்ணுங்கள். அவர் வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்ருக்காரு, ஃபார்ம் எப்படி ரன் பண்ணலாம், ரேபிட் எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நிறைய ஆஃபர்ஸும் கொண்டு வர போகிறேன்னு சொன்னார். அதனால் நீங்கள் போய்ட்டு அவர் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அவர் என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும், உங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். சரி, இதோடு நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் வியூஸ் ஆஃப் விஜய்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.